இன்றைக்கி ஃப்ரிட்ஜு சர்வீஸுக்கு கூப்பிட்ருந்தாங்க. எங்கே கூப்பிட்ருந்தாங்க பார்த்தீங்கன்னா, சென்னை அம்பத்தூர் கள்ளிக்குப்பத்தில் தான் கூப்பிட்ருந்தாங்க. என்ன ஃபால்ட் அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது சுத்தமாக கேஸ் இல்லாமல் இருந்தது. அப்புறம் நம்ம கேஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கூலிங் வர வச்சிட்டோம். கஸ்டமர் ப்ளேஸில் தான் சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், மைக்ரோ ஓவன், வாட்டர் பியூரிஃபையர் ஏதாவது சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். தேங்க்யூ.